வியூவர்ஸ், இந்த வீடியோவில் HVAC சிஸ்டமில் எஃப்சி எப்படி பிளேஸ் பண்ணுறது, ஃப்ளெக்சிபிள் கனெக்ஷன் எப்படி மாற்றுறது, டக்டிங் எப்படி ட்ராப் பண்ணுறது, டிஃப்யூசர்ஸ் எப்படி லொக்கேட் பண்ணுறது, வால்யூம் கண்ட்ரோல் டேம்பர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, எண்டு கேப் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, கனெக்ஷன் பீஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, டிஃப்யூசர்ஸ் எப்படி லொக்கேட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஓகே, நான் இப்போ ஒரு நியூ ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். மாடல் அப்கிரேட் ஆகிட்டு இருக்கு. 2016 2019க்கு அப்கிரேட் ஆகுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அப்கிரேட் தான் பண்ண முடியும், லோவர் கிரேட் பண்ண முடியாது. லோவரான ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே அதனால் ஓப்பன் பண்ண முடியும். அண்ட் 2020 2019 ஓப்பன் பண்ண முடியாது. ஓகே, இப்போ நான் ஜஸ்ட் ஒரு ரீகால் பண்ணுறேன். லாஸ்ட் 4 கிளாஸஸில் என்ன நடந்துச்சோ அதை நான் கொஞ்சம் ஸ்பீடாகவே பண்ணிக்கிறேன். ஸோ அதை பற்றின டீட்டெயில் வீடியோ வேணும்னா நம்மளோட ப்ரீவியஸ் கிளாஸஸ் வீடியோஸ் இருக்குது, டியூட்டோரியல் வீடியோஸ், அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. ஸோ அதை பார்த்தா தான் இந்த வீடியோஸ் உங்களுக்கு புரியும். அது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஓகே, இப்போ நான் ஜஸ்ட் ஒரு IFC வாங்கி லிங்க் பண்ணுறேன். நான் ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, IFC ஃபைல் ஓப்பன் ஆயிடுச்சு. நான் வியூஸ் கிரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ கோ டு வியூ பண்ணால் என் செக்ஷன் கிடைக்குது. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா கொலாபரேட்டில் செலக்ட் லிங்க் கொடுத்துக்கிறேன். ஸோ அதில் மல்டிபிள் காப்பி பண்ணி வச்சுக்கிறேன். மல்டிபிள் டைம்ஸ் இது காப்பி ஆகணும். ஸோ ஃபினிஷ் ஓகே கொடுத்துட்றேன். ஃபினிஷ். ஸோ அதுக்கப்புறமா நான் அந்த டைமென்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறேன். அதே வியூவில் பிளான் வியூ கொடுத்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் எடிட் டைப் கொடுத்து அதை வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ எனக்கு கிரவுண்ட் ஃப்ளோரோட பிளான் கிடச்சிச்சு பார்த்தீங்களா. ஓகே, இந்த பிளானில் எனக்கு தேவையில்லாத எல்லாத்தையுமே நான் வந்து ஹிடன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணி சரிங்களா. இப்போ செலக்ட் லிங்க் கொடுத்து காப்பி பண்ணி மல்டிபிள் கொடுத்து ஃபினிஷ் கொடுத்துட்றேன். எல்லாமே எனக்கு ஹிடன் ஆகும் சரிங்களா. இங்கே காப்பி மல்டிபிள் அந்த கிரிட் லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே நான் ஃபினிஷ் கொடுத்தேன். அதுவுமே எனக்கு IFC டைமாக பேஸ்ட் ஆகும், பின் ஆக போச்சு. டோட்டலாக எல்லாத்தையுமே நான் பின் பண்ணிக்கிறேன். சரி, வீட்டில் லிங்க்ஸ் கொடுத்து நான் நியூ லிங்க்ஸ் கொடுக்குறேன். நான் ஸ்ட்ரக்சரல் இப்போ லிங்க் பண்ணிக்கிறேன். நியூ லிங்க்ஸ் கொடுத்து ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் என்கிட்ட இருக்குது, அதை லிங்க் பண்ணிக்கிறேன். ஓகே, இதுக்கப்புறமா கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ கிரிட் லைன்ஸ் வந்து கொஞ்சம் கிளாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகே, அது நோ இஷ்யூஸ். இருக்கும் ஃப்ளோர் பிளான் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதோட நேமை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ HVAC கிரவுண்ட் ஃப்ளோர் HVAC டக்டிங் அப்படின்னு நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். நான் டக்டிங் தான் பண்ண போகிறோம், ஒரு ரூம் கூடது சரிங்களா. நான் க்ரியேட் பண்ணி ஓகே கொடுத்துட்றேன். ஸோ செலக்ட் டைப்பில் மாற்றிக்கோங்க. டக்ட் ஒர்க்குன்னு சொல்லி நேம் கொடுத்துக்கிறேன். இது ப்ராப்பர்ட்டிஸ் பாக்ஸ் இருக்கிறது எல்லாமே நம்ம எப்போ வேணாலும் எடிட் பண்ணிக்க முடியும். ஓகே, எனக்கு IFC ட்ராயிங் லிங்க் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா ஃபில்டர்ஸ் ஆப்ஷன், அதாவது VG ஷார்ட்கட் யூஸ் பண்ணி ஃபில்டர்ஸ் ஆப்ஷன் என்னென்ன ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். ரெட்ஸ் எனக்கு வேண்டாம், ரெஃபரன்ஸ் பேன் வேண்டாம், ரெஃபரன்ஸ் சயின்ஸ் அது வேண்டாம் அப்படிங்கிறத அப்படியே கொடுத்து ஓகே கொடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு அது எல்லாமே தெரியாது. ஸோ அதுக்கப்புறமா அனோட்டேஷன் கேட்டகரியில் கஸ்டம் போயிட்டு ரெஃபரன்ஸ் சயின்ஸு இது எல்லாமே எனக்கு தேவையில்லை, அப்புறம் கிரிட்ஸு தேவையில்லை, அப்படியே கொடுத்து ஓகே கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ ஸ்ட்ரக்சர்லேயே மாற்றிருக்கேன், IFC பிளான்லேயே மாற்றிருக்கேன் சரிங்களா. இப்போ இதில் எனக்கு ஃபர்னிச்சர் பிளான் வேண்டாம் அப்படின்னா கூட அந்த ஃபர்னிச்சர் இப்போ இந்த EWC கிளாஸர்ஸ்லாம் இருக்குது சரிங்களா. ஸோ ட்ரைனிங் இருக்குது. ஸோ அதனால் இது அதுவும் எனக்கு வேண்டாம் அப்படின்னா நான் ஜஸ்ட் வந்து ஃபில்டர் பண்ணி நான் அதை ஹைட் பண்ணிக்க முடியும். VG எடுக்கிறேன். லிங்க் இருக்குது, ரிவிட் லிங்க்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஒன்றும் சப்போஸ் அது உங்களுக்கு எந்த லிங்க்ல இருக்குன்னு தெரியலனா ஜஸ்ட் நீங்கள் டேரெக்டாக அதை செலக்ட் பண்ணி ஆர்கிடெக்சர் லிங்க்ல இருக்குது. ஸோ மாடல் கேட்டகரிஸில் கஸ்டமில் போயிட்டு ஸோ மேலே ஃபில்டர் லிஸ்ட் இருக்குங்களா. உங்களுக்கு கேட்டகரி தெரியலனா நீங்கள் ஜஸ்ட் அது அந்த பிக்சர்ஸ் கிட்ட கொண்டு போயிட்டு ஒரு டேப் செலக்ட் பண்ணுங்கள். கேட்டகரி உங்களுக்கு ரைட் சைட் ப்ராப்பர்ட்டிஸும் தெரியும், ப்ளம்பிங் ஃபீச்சர்ஸ் தெரியும். ஸோ VG போயிட்டு ரிவிட் லிங்க்ஸில் கஸ்டமில் மாடல் கேட்டகரியில் ப்ளம்பிங் ஃபீச்சர்ஸ் அதை வந்து ஹைட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபில்டர்ஸ் லிஸ்ட் பண்ணுங்களா, அதையும் வந்து பைப்பிங்கில் போயிட்டு ப்ளம்பிங் ஃபிக்ஸர் இருக்கா அதை அன்டிக் பண்ணிக்கிறேன். ஓகே,
அப்ளை கொடுத்து ஓகே கொடுத்தோன்னே அது எனக்கு ஃபில்டர் ஆகிடும். ஸோ என்ன கேட்டகரின்னு பார்த்துக்கோங்க, ஆர்கிடெக்சரில் இருக்கா, பைப்பிங்கில் இருக்கா, எலக்ட்ரிக்கலில் இருக்கா, ப்ளம்பிங் இருக்கான்னு சர்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆர்கிடெக்சர் கேட்டகரியில் வந்து ஃபர்னிச்சர்ஸ் இருக்கும், ஃபர்னிச்சர் சிஸ்டம் அந்த மாதிரி இதெல்லாம் அன்செக் பண்ணி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ வந்து இந்த ஃபர்னிச்சர்ஸ்னால் போயிடும். சரிங்களா? இப்போ ரிமைனிங் இன்னும் கொஞ்சம் ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது, அதையும் நான் கிளிக் பண்ணுறேன். ஃபர்னிச்சர் 1 இருக்குது. சரிங்களா? சேம் யூனிட் லிங்க்ஸில், கஸ்டமில், மாடல் கேட்டகரியில், ஆர்கிடெக்சரில் ஃபர்னிச்சரை ஹைட் பண்ணி அப்ளை கொடுத்து ஓகே கொடுத்துட்றேன். எனக்கு அது ஃபர்னிச்சரும் ஹைட் ஆகிடுச்சு. சரிங்களா? இப்போ எனக்கு பேஸ் ஐஎஃப்சி பிராண்ட் கொஞ்சம் க்ளீனப் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ கிரிட் எனக்கு ஹாஃப் டவுனில் இருந்தால் போதும். ஏன்னா கிரிட்ஸ் வச்சு தான் நான் கொஞ்சம் சின்ன விஷயம் வரைய முடியும். அதனால் கிரிட்ஸ் மட்டும் ஹாஃப் டவுன் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம ஸ்கெட்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபைன் கொடுத்துருங்க. கீழே விஷுவல் ஸ்டைல் வந்து ஒயர் ஃப்ரேம் கொடுத்துருங்க. ஓகே, இதுக்கப்புறம் கரஸ்பாண்டிங் டிசைன் ட்ராயிங் உங்கள்கிட்ட இருக்குல்ல. இப்போ என்னோட சிவிசி ட்ராயிங் டிசைன் பண்ணது ஆதோகே ட்ராயிங்கில் இருக்குது. ஓகே, நான் அதெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். மெக்கானிக்கலில் டிசைன் ட்ராயிங் இருக்குல்ல, அதெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒரு 400 கிரியேட் பண்ணிக்கலாம். ஆட்டோகே ட்ராயிங்கில் வந்து எல்லா சர்வீஸஸுமே லேயர்ஸ் வந்து கொலாபரேட்டே கிடக்கும். அதை வந்து நம்ம க்ளீனப் பண்ணணும். க்ளீனப் பண்ணி அந்த க்ளீனப் பண்ண ஃபைல்ஸ் மட்டும் தான் நம்ம ரிவிட்டில் லிங்க் பண்ண முடியும். அந்த லிங்க் பண்ண ஃபைல் மேலே நம்ம ரிவிட்டில் மாடலிங் பண்ண முடியும். சரிங்களா? ஆட்டோகே ஓப்பன் ஆகிட்டு அப்போ இப்போ என்னன்னா செப்பரேட்டாக காப்பி பண்ணி வச்ச லிங்க் ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஆயிடுச்சு. இந்த ஆட்டோகேட் ஃபார்மேட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் டிசைன் ட்ராயிங். ஸோ இந்த டிசைன் ட்ராயிங்கில் உள்ள தேவையில்லாத டெக்ஸ்ட்டு, கிரிட்ஸு அது எல்லாமே நான் க்ளீன் பண்ணுறேன். ஷார்ட்கட் லேயர் ஃப்ரீஸ் சர்வீஸ் மட்டும் போதும். ஆர்கிடெக்சர் பிளான் எதுவுமே வேண்டாம். ஆர்கிடெக்சர்னால நம்ம ஐஎஃப்சியை ஆல்ரெடி ரிவிட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டோம். சரிங்களா? நான் க்ளீனாக பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு ஸ்ட்ரக்சர் தேவையில்லை, ஆர்கிடெக்சர் தேவையில்லை. அது மாதிரி அண்ட் செப்பரேட் அந்த ட்ரெயின் ப்ரிப்பரேஷன் அந்த மாதிரி சிக்ஸ்லாம் அதெல்லாமே டெக்ஸ்ட்லாம் தேவையில்லை. இப்போது ரெஃபரன்ஸ் லைன் மட்டும் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். ஒரு சர்க்கிள், இந்த சர்க்கிள் ட்ரா பண்ணிவிட்டு லேயர் ஃப்ரீஸ் கொடுத்து தேவையில்லாத லேயர்ஸ் எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணுறேன். சரிங்களா? ரூம் நேம் வேண்டாம். ஓகே, தேவையில்லை அப்படின்னா நீங்கள் கூட பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம க்ளீன் ஆகிடுச்சு. ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை கிளிக் பண்ணிக்கலாம். டோட்டலி எல்லாத்தையும் காப்பி பண்ணிவிட்டு Ctrl+Shift+C இருந்தால் 0,0,0 பேஸ் பாயிண்டில் காப்பி பண்ணிவிட்டு நியூ ட்ராயிங்கில் சேம் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இன்செக்ஷன் பாயிண்டில் 0,0,0 ஸோ இந்த சேம் பாயிண்டில் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பேஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஃபைலை செப்பரேட் லைனாக நேமில் சேவ் பண்ணிக்கிறேன். இந்த ஃபைலை தான் நான் ரிவிட்டில் லிங்க் பண்ண போகிறேன். சேவ் பண்ணிட்டேன். இந்த ஃபைலை ரிவிட் லிங்கில் கொடுக்கணும். இன்செப்டில் லிங்க் கேட் இருக்குல்ல, ஸோ அதில் உங்களோட ஃபோனில் எந்த ஃபோல்டரில் லிங்க் சேவ் பண்ணீங்களோ அந்த ஃபைலை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த ஓப்பன் பண்ண முன்னாடி அந்த கரண்ட் வியூ ஒன்று இருக்குது இல்லைங்களா, அதை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அது செக் பண்ணல அப்படின்னா எல்லா வியூஸ்லையுமே அந்த டூப்ளிகேட் வந்து வளர்ந்துடும். சரிங்களா? இப்போ நீங்கள் 3D எடுத்தால் கூட இந்த லிங்க் வந்து அந்த 3D வியூலையும் உங்களுக்கு லிங்க் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கரண்ட் வியூ வந்து கண்டிப்பாக டிக்காக இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து லிங்க் ஆகிருக்கும், ஆனால் அது வந்து கரெக்டாக ஆகிருக்காது. ஸோ அதனால் நீங்கள் அதை கிளிக் பண்ணி மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, நீங்கள் கேட் பண்ணி டேரெக்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணாலும் எல்லாம் சேர்த்து செலக்ட் பண்ணியும். சரிங்களா? ஆல்ரெடி பின்னாக இருக்கும். சரிங்களா? அது நீங்கள் செலக்ட் பண்ணி மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை கிளிக் பண்ணி அன்பின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மூவ் பண்ணுங்கள். சரிங்களா? பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூவ் பண்ணி உங்களோட ரெஃபரன்ஸ் பாயிண்ட் இருக்குல்ல, அங்கே நீங்கள் மூவ் பண்ணியிருக்கீங்கன்னா ஸோ சேம் கேட் ட்ராயிங்கில் இருந்தது அது வந்து ரிவிட் ட்ராயிங்கில் சேம் பிளேஸில் லிங்க் ஆகிருக்கு. சரிங்களா? அந்த கேட் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா விஜியில்
இம்போர்ட்டட் கேட்டகரிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் இம்போர்ட்டட் கேட்டகரியில் இருக்கும். ரிவிட் லிங்க்ஸ் எல்லாமே செப்பரேட்டாக ரிவிட்டில் லிங்க் பண்ண எல்லாமே செப்பரேட் கேட்டகரி, ரிவிட் லிங்க் அந்த கேட்டகரியில் இருக்கும். சரிங்களா, நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு அதில் உள்ள லேயர்ஸ் எல்லாமே இதில் வரும். சரிங்களா, இதுலேயும் சேம் அந்த லேயர்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணலாம், ஆஃப் பண்ணிக்க முடியும். சரிங்களா, அன்டிக் பண்ணுறது மூலமாக எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ண முடியும். இப்போ டெக்ஸ்ட் எதுவும் வேண்டாம் அப்படின்னா கூட ஆன்லைன் பண்ணலாம். இப்போ நம்ம கேட் ஃபைலில் இப்போ ஆல்ரெடி கேட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்தையும் நமக்கு ஒரே லேயரில் வச்சு ஒரே கலர் பண்ணணும் அப்படின்னா கூட அந்த லைன்ஸில் ஓவர் ரைட் இருக்குல்ல, இப்போ டக்ட் எல்லாமே செப்பரேட்டாக அவங்க வேறு லைன் வேறு கலர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா கூட டக்டை செலக்ட் பண்ணி ஓவர் ரைட் பண்ணிவிட்டு நான் வேறு கலர் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்து அப்ளை கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு டக்ஸ் எல்லாமே சேம் கலரில் வேறு கலரில் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்மளால் கொடுத்துக்க முடியும். ஓகே, இப்போ நம்ம லிங்க் பண்ண கேட் ஃபைல் இருக்குது. சரிங்களா, அதை இம்போர்ட்டட் கேட்டகரிஸ் ஃபைலில் தான் இருக்கும். இல்லை யூஸ் டக்டை ஹைட் பண்ண கூட அதை அன்டிக் பண்ணி செக் பண்ணிட்டு ஓகே கொடுத்தோம்னா எனக்கு அது ஹைட் ஆகும். ஓகே, ஸோ ஆட்டோகேடில் இருக்க சேம் ஃபில்டர்ஸ் இங்கே இருக்கும். அந்த ஃபில்டர்ஸ் இம்போர்ட்டட் கேட்டகரியில் இருக்கும். அது நம்ம அன்டிக் செஞ்சால் கூட நம்மளால் அதை எடிட் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ எனக்கு விசிபிலிட்டி கண்ட்ரோல்ஸ் எனக்கு தேவையில்லை, அப்புறம் டோட்டலி ஹைட் பண்ணால் கூட என்னால் ஹைட் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ நான் ஆஃப் டவுன் வைக்கணும்னா சேம் இம்போர்ட்டட் கேட்டகரிஸில் ஆஃப் டவுன் வச்சு கொடுத்துறேன். ஆஃப் டவுன் வச்சா தான் நம்மளால பிம் மாடல் ஸ்கெட்ச் செய்ய முடியும். சரிங்களா, ஏன்னா கீழே இருக்கிறது கொஞ்சம் பாதி தெரிஞ்ச போது நம்ம என்ன வரைய போகிறோமோ அது நமக்கு ஹைலைட் ஆகி தெரியணும். ஓகே, சரி, நெக்ஸ்ட் இப்போ நான் ரூட்டிங் ப்ரெஃபரன்ஸ் கிரியேட் பண்ண போகிறேன். அதுக்கு ரெக்டாங்கிள் டக்கு அதில் நான் எடிட் டைப் கொடுத்துக்கிறேன். ஸோ டூப்ளிகேட் பண்ணிவிட்டு ஸோ நேம் கொடுத்துறேன் ரெக்டாங்கிள் டக். சரிங்களா, அதில் சப்ளையர் BW1 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். சரிங்களா, ஸோ அதுக்கப்புறம் நான் செலக்ட் பண்ணிட்டு ரூட்டிங் ப்ரிஃபரன்ஸில் எடிட் பண்ணிவிட்டு என்னோடய ஃபேமிலிஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை நான் எல்லாமே நான் லோட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபேமிலிஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ ரெக்டாங்கிள் டக்கு உண்டான எல்லா ஃபிட்டிங்ஸுமே என்கிட்ட லோட் ஃபைல்ஸாக இருக்குது. நான் எல்லாமே சேம் ஒரே கேட்டகரியில் லோட் பண்ணிக்கிறேன். சரிங்களா, உதாரணம் இப்படி தான் வரும். ஒவ்வொரு அப்டேட்ஸ், அதாவது ஒவ்வொரு ஃபேமிலியும் எவ்வளோ ஆகணும்னு ஓவரால் அப்டேட்னு சொல்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். எல்லாமே ஓகே வச்சுக்காங்க. இப்போ நம்ம டக்ட் கிரியேட் பண்ணுறப்ப நம்ம செலக்ட் பண்ண ஃபேமிலிஸ் உள்ள சேம் மாதிரி தான் இதில் வரப்போகுது. ஓகே, தமிழில் எல்லாமே லோட் ஆகிருக்கு. ஸோ லோடாக முடிஞ்சோடனே ஓகே கொடுத்துருங்க. இப்போ எனக்கு என்ன ஃபிட்டிங்ஸ் வேணுமோ இப்போ எனக்கு மீடியம் ரேடியஸ் ஸ்பெண்டு டேப்பு சம்திங் வேணா கூட நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ அதில் ஷூ ட்ரான்ஸன் தேவைப்படும், ட்ரான்சிஷன் தேவைப்படும், கேப் தேவைப்படும். நான் ஓகே கொடுக்குறேன். ஓகே, இப்போ இந்த டிசைனில் உள்ள சிஸ்டம் எல்லாத்தையும் இப்போ நான் ரீட்டைன் பண்ணணும். சரிங்களா, ஓகே, இப்போ இதில் சப்ளையர் இருக்குது. ஸோ அதனால் ஆட்டோக்கல்ல பார்த்தாலும் தெரியும் அந்த சப்ளை ஏர் இருக்கும், ரிட்டர்ன் ஏர் இருக்கும், எக்ஸாஸ்ட் ஏர் இருக்கும், ஃப்ரெஷ் ஏர் இருக்கும். சரிங்களா, இது பண்ணி காட்டுறேன். இந்த சிஸ்டமில் சப்ளை ஏர் இருக்குது, எக்ஸாஸ்ட் ஏர் இருக்குது, ஃப்ரெஷ் ஏர் இருக்குது. ஓகே, ரிட்டர்ன் ஏர்ஸும் இருக்குது. ஓகே, இதில் ஆனால் ஃப்ளெக்சிபிள் கனெக்ஷன்ஸ் வந்து எதுவுமே இல்லை. நம்ம டைரெக்டாக டக்ஸ் யூஸ் பண்ணி கனெக்ஷன் பீஸ் போடுற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா, இப்போ நான் ஒரு இது கிரியேட் பண்ணிக்கிறேன். டக் சிஸ்டமில் சப்ளை ரிட்டர்ன் இருக்குது, அதை டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். எக்ஸாஸ்ட் பண்ண ஃப்ரெஷ் ஏர்னு டைப் பண்ணிக்கிறேன். சரிங்களா, இப்போ நமக்கு இந்த 4 சிஸ்டம் இருக்குது. இப்போ எனக்கு அதோட டைப் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் வந்து எது ஓவர் ரைட் பண்ணி கலர்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணுவேன். ஒரு டீட்டெயில் வீடியோ தான் நம்ம முன்னாடி கிளாஸஸில் பார்த்துருக்கோம். சப்போஸ் இது கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த கிளாஸஸ் கூட பார்த்துட்டு வந்துடுங்க. டிஃபால்ட்டில் டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். டூப்ளிகேட் பண்ணிவிட்டு சப்ளை ஏர் கொடுத்துக்கிறேன். ஸோ கலர் அது ஒன்று சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அப்ளை ஓகே. ஓகே, சரி, ரிட்டர்னுக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டைப் ப்ராப்பர்ட்டிஸில் ப்ராப்பர்ட்டிஸ் ஓவர் ரைட் கொடுத்து எடிட் பண்ணிவிட்டு கலர்ஸ் கொடுத்துக்கிறேன். ஓகே, மெட்டீரியல் கொடுத்தா தான் 3Dலையும் சேஞ்ச் ஆகும். சரிங்களா, மெட்டீரியல் டைப்பு அதையும் சேம் கலர் கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துக்கிறேன். எக்ஸாஸ்ட் சேம் மெட்டீரியல் நான் கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ரீசன் அப்படின்னா எல்லா சர்வீசஸ்க்கும் ஒரே கலர்ஸ் வரைய முடியாது. ஃபில்டர்ஸ் பண்ணணும், சப்போஸ் சப்ளை மட்டும் கொடுக்கணும், HVAC சிஸ்டத்தில் ஏசி மட்டும் கொடுக்கணும்னா ப்ரெஷர் அண்டு ரிட்டர்ன் ஏர் வரும். சரி, ஏசி மட்டும் கொடுக்கணும்னா நமக்கு சப்ளை ரிட்டர்ன் ஏர் வரும். ப்ரெஷர் அண்ட் எக்ஸாஸ் வந்து வெண்டிலேஷனில் வரும். சரிங்களா? ஓகே, இப்போ சப்ளையரோட பேராமீட்டர்ஸ் வந்து செக் பண்ண அப்புறம் வந்து லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கும். அந்த பேராமீட்டர்ஸ்னால் இப்போ அப்ரிவேஷன் ஒரு பேராமீட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே நமக்கு அலோகேஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் வந்து நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும். சரிங்களா? சரி, இதில் எதுவுமே இப்போ நமக்கு ஃபில் ஆகலை. சரிங்களா? ஷாப் ட்ராயிங்கில் ப்ரீவியஸ் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் இப்போ ஹோல்ட் ஆகி தெரியுது. சரிங்களா? இப்போ நமக்கு சப்ளையர் டக்ட் அப்படின்னா கூட SAD அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்ரிவேஷன் கொடுத்து அப்படின்னா ஓகே, அனோட்டேஷனில் சேம் இதே தான் நமக்கு வியூ ஆகும். ஓகே, நம்ம இனிஷியலாக இதை கொடுத்தாலும் கொடுத்துலாம், எனக்கு என்ன அப்ரிவேஷன் வேணுமோ அதையும் கொடுத்துக்கலாம். RAD நான் கொடுத்துக்கிறேன், ஃப்ரெஷ்ஷாருக்கு FAD அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, எக்ஸாஸ்டில் EAD அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ நான் ஃபஸ்ட்டு டிஃப்யூசர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபில்டர் க்ரியேட் பண்ணோம்னா VG டைப் பண்ணிவிட்டேன். ஃபில்டர் க்ரியேட் பண்ணுறதுக்கு ஸோ ஆட் ஃபில்டர்ஸ் கொடுத்துட்டு புரியலன்னா ஸோ VG ஃபில்டர்ஸ் ஆட் கொடுத்து க்ரியேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்சர்ட்டை போய் கிளிக் பண்ணிக்கலாம். வியூ விசிபிலிட்டி கிராஃபிக்ஸ் போய்ட்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். சப்ளையர் நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். நேம் வந்து மெக்கானிக்கல் SAD. சரி, அது மெக்கானிக்கல் கொடுத்துறேன். டக்ட் ஃபிட்டிங்ஸ் கிளிக் பண்ணிக்கிறேன். டெர்மினல் சேம் கலர்லாம் வேணும் அப்படின்னா அதே அப்படியே கொடுத்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஸோ ஃபில்டரோட ரூல் நம்ம அரைவ் பண்ணணும். சிஸ்டமோட டைப் இருக்குதுன்னா அதில் தான் நம்ம ப்ரெஷர் எக்ஸாஸ் சப்ளை ரிட்டர்ன் வந்து அரைவ் பண்ணியிருக்கோம். ஓகே, அது சேம் அதை கொடுக்கணும். இப்போ சப்ளையை டூப்ளிகேட் பண்ணிவிட்டு மெக்கானிக்கல் ரிட்டர்ன் ஏர் கொடுத்துக்கிறேன். ரிட்டர்ன் ஏர் சேம் ரூலை ஃபில் பண்ணி ஸோ டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். ஸோ ஏடி ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸாஸ்ட் ஏர் கொடுத்துக்கிறேன் EAD. ஓகே, இப்போ நான் எல்லா ஃபில்டர் ரூலும் அரைவ் பண்ணிட்டேன். ஓகே கொடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு ஸோ இந்த ஃபில்டர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபில்டர்ஸ் எல்லாத்தையும் நம்மளால் ஓவர்ரைட் பண்ணிக்க முடியும், பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணிக்க முடியும், லைன்ஸ் அவங்களோட டைப் ஏதாவது சேஞ்ச் பண்ண கூட இது வழியாக பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ நான் டெர்மினல் வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு செக்ஷன் கிளிக் பண்ணி காட்டுங்க. செக்ஷனில் என்ன ஹைட் இருக்குன்னு நமக்கு தெரியுமில்ல. ஸோ அந்த செக்ஷன் இப்போ எடுக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணி கோ டு வியூ கொடுத்துறேன். ஸோ அதில் லெவல்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, லெவல்ஸோட எக்ஸ்சேஞ்ச் எதாவது கம்மி பண்ணால் கூட அந்த ஸ்கேல்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கேலை யூஸ் பண்ணி இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம ஃப்ளோரோட ஹைட் பார்த்தீங்கன்னா சீலிங்கோட ஹைட் பார்த்து நம்ம செஞ்சு முடியும். அந்த ஆப்ஷன் எடுத்துகிட்டு பின் பட்டன் எடுத்துகிட்டு அதோட ஹைட் பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் சீலிங் பார்த்தீங்கன்னா அதான் நம்ம ஃபால் சீலிங் லெவல். அந்த மேலே இருக்கிறது நமக்கு ஸ்ட்ரக்சரல் அண்ட் டூல் சீலிங்கோட லெவல். இப்போ ஸ்லாபோட பாட்டம் பார்க்குறப்ப 4105 mm இருக்குது. சரிங்களா? இப்போ அந்த லெவலுக்கும் கீழே இருக்க ஃபால் சீலிங் லெவலுக்கு இடையில தான் நம்ம டக்டிங் வரையணும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வியூ ரேஞ்ச் செட் பண்ணணும். சரிங்களா? ஸோ வியூ ரேஞ்ச் இருக்கா அதை நான் எடிட் பண்ணிக்கிறேன். ப்ராப்பர்ட்டிஸில் வியூ ரேஞ்ச் இருக்கா அதை எடிட் பண்ணிக்கிட்டேன். ஸோ டாப் லைன் வந்து இப்போ 2.3 இருக்கா, ஸோ அதை வந்து 4100 நான் கொடுத்துக்கிறேன். சரிங்களா? அப்போது 0லேருந்து 4100 வரைக்கும் உள்ள எல்லா சர்வீசஸுமே நம்மளால் டாப் வியூவில் விசிபிலிட்டி கொடுக்க முடியும். சரிங்களா? ஸோ மறக்காமல் இதை நீங்கள் கொடுக்கணும். சேம் 2300 நம்ம 4100 நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அப்போ தான் என்ன சர்வீசஸ் வரைஞ்சாலும் அதை விசிபிலிட்டியாக பார்க்க முடியும். அப்போ இப்போ செக்ஷனில் பார்த்துக்கலாம். போட்டு வியூ சீலிங் ஹைட் பார்க்குறேன். டிஃப்யூசர் வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 2900 இருக்குது. சரிங்களா? நம்ம டிஃப்யூசர்ஸ் வைக்கிறப்ப எல்லாமே ஆஃப்செட் வேல்யூ வந்து 2900 கொடுக்கணும். சரிங்களா? இப்போ டிஃப்யூசர்ஸ் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு நான் இன்செட்டில் சின்ன ஏரியாவுக்கு மட்டும் நான் இப்போ ட்ரா பண்ணுறேன். ஸோ இன்செட்டில் ஏர் டெர்மினல் ஓகே கொடுத்துருவேன். ஸோ டிஃபால்ட்டாக உள்ள மெக்கானிக்கல் சப்ளை ஏர் இருக்குது. சரிங்களா? ஸோ அதையும் நான் எடுத்துக்கிறேன். நோன்ஸ் யூஸ்
அதை எடுத்து நான் டூப்ளிகேட் பண்ணி நமக்கு தேவையான சைஸ் எடிட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். செப்பரேட் டிஃப்யூசர் எடுத்து அப்புறம் டிஃப்யூசருக்கு உங்களுக்கு ஷெடியூல் இருக்குது. ஆக்சுவலாக எங்களுக்கு தேவையான ஷெடியூல்ஸ் எல்லாமே நாங்கள் அரேவ் பண்ணியிருக்கோம். என்ன எல்பி லிட்டர் per செகண்ட், எவ்வளோ டிஃப்யூசர் சைஸு, நெக்ஸ்ட் சைஸ் என்ன அதுங்கிறது நமக்கு டிசைன் பண்ணுறப்பே ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் சைஸ் பார்த்துக்கோங்க, என்னோட ஷீட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் சைஸு இருக்குது, மாடல் சைஸ் இருக்குது, ஏர்ஃப்ளோ ரேட் இருக்கும். சரிங்களா, இந்த பேராமீட்டர்ஸை சேம் நம்ம அதுலேயும் நம்ம அதில் என்ட்ரி பண்ணணும். ஸ்டோரேஜ் எல்லாமே முன்னாடி நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மாடலிங் மட்டுமே பண்ணுறதுனால நம்ம சேம் அவங்க என்ன அரேஞ்ச் பண்ணாங்களோ அதே ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்து இதில் ஓகே பண்ணால் மட்டும்தான் நம்ம ஃபில்டர் பண்ணி ஈஸி யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா, ஸோ அனோட்டேஷனில் சேம் இது தான், மாடலிங் பண்ணுறதையும் இது தான். ஒரே மாதிரி நேம் கொடுத்து ஒரே மாதிரி கேட்டகரிஸ் கொடுக்குறோம் அப்படின்னா கூட ஈஸியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க முடியும். சரிங்களா, ஸோ ஃபேமிலி நேம் கரெக்டாக கொடுங்க. இப்போ சப்போஸ் ஷாப் டிராயிங்கில் என்ன நேம் கொடுத்தாங்களோ அதை அப்படியே நீங்கள் பிம்லையும் கொடுங்க, கிளாஸ் ஆகாமல் இருக்கும். ஃபேமிலி நேம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பிஓக்யூ நம்ம அரைவ் பண்ணுறப்பையும் குவான்டிட்டி எடுக்கிறப்பையும் இதே நேம் கொடுத்து நம்ம அதை அரைவ் பண்ணிக்க முடியும். ஏன்னா கொட்டேஷன் அந்த மாதிரி ப்ரைஸ் விஷயங்கள் எல்லாமே சேம் நேமில் தான் வாங்கியிருப்போம். அதனால் டேக் நேம் ப்ராப்பராக கொடுங்க. சரிங்களா, இப்போ வந்து டைப் ஏன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, டிஃப்யூசரோட டைப் வந்து டைப் ஏ 110 LPA. சரிங்களா, மார்க் இருப்பாரு அப்ளை டிஃப்யூசரில் எடிட் டைப் கொடுத்து ஸோ அதை நான் டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். அந்த டைப் நேம் மட்டும் டூப்ளிகேட் செஞ்சு எனக்கு என்ன கேட்டகரி கொடுத்துருக்கோமா டைப் ஏன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, நான் ஏன்னு கொடுத்துக்கிறேன். இப்போ அந்த டைமென்ஷன்ஸ் வந்து நம்ம அதில் டிஃப்யூசரோட ஷெடியூலில் இருக்குது. ஸோ அதில் உள்ள சேம் ஹைட்ஸ் டைமென்ஷன்ஸ் இதில் நான் என்ட்ரி பண்ணிக்கிறேன். ஸோ டக்ட் வித்துங்கிறது நம்ம கனெக்ஷன் பண்ணுற காலரோட சைஸு. சரிங்களா, நெக்ஸ்ட் சைஸுங்கிறது டிஃப்யூசரோட வித். சரிங்களா, இப்போ டைப் ஏ அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணிக்கிறேன். நம்ம கரெக்ட் பண்ண வேல்யூஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் சைஸ் வந்து 300 மாடல் சைஸ் 600. சரிங்களா, இதோட ஆஃப்செட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ஆஃப்செட் வேல்யூ 2.9 மீட்டர், அதாவது 2900 mm வந்து நம்ம கொடுக்கணும். செக்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ செக்ஷனில் டிஃப்யூசர்ஸ் வந்து கட் ஆஃப் ஆல் சீலிங்கில் ப்ளேஸ் ஆகிடுச்சு. வி ரேஞ்சு ப்ராப்பராக செட் பண்ணியிருக்கோம். அதை அப்புறம் காப்பி பண்ணி நீங்கள் ஓகே. இப்போ அந்த லீடர்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா கூட அதை செலக்ட் பண்ணிவிட்டு மெக்கானிக்கல் பார்த்தீங்கன்னா அப்பரோ ரைட்டரோ லெஃப்டரோ டவுனரோ இருக்கோ அது எல்லாமே அன்டிக் பண்ணிக்கோங்க, ஹைட் ஆகிடும். சரிங்களா, நெக்ஸ்ட் இப்போ எக்யூப்மெண்ட் ப்ளேஸ் பண்ண போகிறோம். அதுக்கு சிஸ்டமில் மெக்கானிக்கல் எக்யூப்மெண்ட் இருக்கா அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். லோட் ஃபேமிலி இதில் வந்து நான் டிஃபால்ட்டாக உள்ள லோட் ஃபேமிலிஸ் எங்ககிட்ட இருக்குது. ஸோ அதில் வந்து என்ன டிஃப்யூசர்ஸ் இவங்க ப்ளேஸ் பண்ணிக்கிறாங்களோ, ஏன்னா இந்த ஸ்டேஜ் வந்துச்சு அப்படின்னாலும் முன்னாடி எல்லாமே கொட்டேஷன் வாங்கியிருப்பாங்க, என்ன பிராண்டுன்னு செலக்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த பிராண்டோட டைமென்ஷன்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இருக்கும். அந்த ஃபேமிலியோட டைமென்ஷன்ஸை இதே ஃபேமிலியில் இன்சர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, எஃப்சியோட ஷெடியூல் இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏரியா சேர்வுட இருக்கும், என்னென்ன மேனுஃபேக்சர் யார், என்ன மாடல் நம்பர், மேனுஃபேக்சர் யார், யாருக்குன்னா இங்கே ஜான்சன்ஸ் கண்ட்ரோல் இருக்கும். சரிங்களா, அதனால இந்த ஃபேமிலியில் உள்ள எல்லாமே நாங்கள் அரேவ் பண்ணி வச்சுக்கிறோம். அதை தான் உங்களுக்கு வேறு நான் சொல்கிறேன், நான் இதோட சக்ஸஸ்ஃபுல் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரிங்களா, ஷேர் பண்ணதில் நம்ம டூப்ளிகேட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா, யாருக்கு இருக்கும், இன்னொன்று வந்து கேரியரோடது இருக்கும், சில் வாட்டர் அப்படின்னால மேக்ஸிமம் இந்த 2 பிராண்டும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த 2 பிராண்டுக்கான சைஸ் அரேவ் பண்ணி ஃபேமிலி அரேவ் பண்ணி தான் வச்சுக்கிறேன். ஓகே, கேரியரோட ஃபேமிலி இருக்கும், எஃப்யூ இருக்கும். யாருக்கோட வேணும்னா ஜான்சன் கண்ட்ரோல் இருக்குதுன்னா அதோட எஃப்யூ இருக்குது. ஸோ அதோடது நான் லோட் பண்ணிக்கிறேன். சரிங்களா, அந்த எஃப்யூ எடுத்து அதை ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். யூனிட் நம்பர் பார்த்தீங்கன்னா FCU GF03. ஸோ அதை நான் லோட் பண்ணி வச்சுக்கிறேன். யாருக்கு இருக்கிறனால நான் ஜான்சன் கண்ட்ரோலோட
அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் எக்யூப்மெண்ட்டில் லோட் ஃபேமிலியில் இப்போ உள்ளே வந்துருச்சு. ஸ்பேஸ் பார் நம்ம கிளிக் பண்ணோம்னா ஃபேமிலி வந்து ரொட்டேட் ஆகிக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு தேவையான இடத்த லொக்கேட் பண்ணிக்கோங்க. லொக்கேட் பண்ணிவிட்டு இப்போ ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு நம்ம கொஞ்சம் டைப் நான் வெயிட் பண்ணி வச்சுக்கிறேன். சரிங்களா? அதில் இருக்கிறது GSC 03 தான் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் அதை நான் கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சைஸ் வேறுனா கூட என்னோட மாடல் நம்பர் FCU 40 அதை நான் அப்படியே கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சா. இந்த மாதிரி ஃபேமிலிஸ் நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி இருக்குது. சரிங்களா? FCயோட ஹைட் பார்த்தீங்கன்னா இப்போ செக்ஷனில் பார்க்குறேன். ஸோ ஆஃப்செட் வரைக்கும் நான் கொடுக்கல. நம்ம அதனால் 4 லெவலில் இருக்கா. இப்போ அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்பேராக கொடுத்தாலும் நமக்கு மேலே போகும். இல்லை உங்கள் எக்ஸாக்டாக கரெக்டாக வைக்கணும்னா இல்லை எக்ஸாக்டாக ஆப்செட் டைமென்ஷன்ஸ் கொடுத்தா கூட எக்ஸாக்டாக மேலே போய் உட்காந்துருக்கும். சரிங்களா? இப்போ அதை வந்து ஃபுல்லாக செலக்ட் பண்ணிட்டு 3Dயில் வியூ பண்ணுறேன். ஸோ இப்போ ஸ்கோப் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் ஹைட் பண்ணிக்கிறேன். ஓகே, இதில் எனக்கு இன்னும் செக்ஷன் பாக்ஸ் அது எனக்கு ஓப்பனாக தெரியணும். ஸோ VGயில் செக்ஷன் பாக்ஸ் இருக்கா, அதை டிக் கொடுத்து எடுத்துக்கிறேன். ஸோ எனக்கு எந்த இடத்துல செக்ஷனாக இருக்கும் அந்த பாக்ஸ் தெரியுது. அண்ட் அதை செலக்ட் பண்ணி ட்ராக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு மேலே கீழே சைடில் எந்த இடத்துலையுமே நல்லா விசிபிள் பண்ண முடியும் 3D வியூவில். ஓகே, இப்போ நமக்கு ஒரு கேன்வாஸ் வைக்கணும். சரிங்களா? இந்த கேன்வாஸ் வைக்கிறதுக்கு குறிப்பிக்கிறேன். ஸோ அதில் சிஸ்டமில் டக் ஃபிட்டிங் இருக்கா, அதை கிளிக் பண்ணி லோட் ஃபேமிலி இந்த கேன்வாஸை லோட் பண்ணிக்கிறேன். ஓப்பன் கொடுத்துட்டேன் அப்படின்னா கேன்வாஸ் வந்துடும். ஜஸ்ட் அதை சென்டரில் கொண்டு போய் ப்ளேஸ் பண்ண மட்டும் போதும். ஆல்ரெடி இருக்க FCயோட மவுஸ் பேஸுக்கு அது ஆட்டோமேட்டிக்கலி சேஞ்ச் ஆகிக்கும். சரிங்களா? ஓகே, இதுக்கப்புறம் டக்ஸ் வரையணும். கேன்வாஸை கலெக்ட் பண்ணி ஜஸ்ட் அந்த பாயிண்ட்டை பிக் பண்ணி நான் ட்ராக் பண்ணாலுமே எனக்கு டக்ட் ஜென்ரேட் ஆகும். இல்லைனா செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ட்ரா டக்ட் கொடுத்தாலுமே எனக்கு டக்ட் கிரியேட் பண்ண முடியும். நம்மளுடைய சொன்ன மாதிரி தான் இந்த ஃப்ளோரில் ஃப்ளெக்சிபிள் கனெக்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. நம்ம டேரெக்டாக டவுன் கனெக்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்குது. அதனால் டக்ட் ஃபுல்லாக வரைஞ்சிட்டு இப்போ அதோட சிஸ்டம் டைப்பில் எக்ஸாஸ்ட் ஏர் பார்த்தா இப்போ நான் வரைஞ்சிருக்கிறது ஃப்ரெஷர்ஸ், அதாவது சப்ளை ஏர். சரிங்களா? ஸோ சப்ளை ஏரை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு அதோட கலர்ஸ் சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் டக்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 400க்கு 150 தான் டிசைனோட சைஸ். சரிங்களா? இப்போ அதுக்கு டக்டை செலக்ட் பண்ணிட்டு விட்த்தில் 400 கொடுத்துக்கிறேன், ஹைட்டில் 150 கொடுத்துக்கிறேன். ஓகே, டக்ட் டைப் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணுற அப்படின்னாலே ரெக்டாங்கிள் டக்ட் டைப் நமக்கு வந்துருக்கு. ஸோ டிஃப்யூசர் இருக்குது. இதுக்கப்புறம் வெர்டிக்கல் கனெக்ஷன்ஸ் கொடுக்கணும். டிஃப்யூசருக்கும் மெயின் டக்ட்டுக்கும். சரிங்களா? அப்போ கனெக்ஷன் டைப் கொடுத்தது அப்படின்னு கனெக்ட் என்று கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு டக்ட்டு அந்த டிஃப்யூசரோட கனெக்ட் ஆயிரும். சரிங்களா? 3D வியூவில் பார்க்குறப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதை நம்ம ரொட்டேட் பண்ணால் கூட ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ சைடில் ஆரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை கிளிக் பண்ணி நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். அது என்னன்னா ஷூ பீஸ் தான். சரிங்களா? ரொட்டேட் பண்ணிவிட்டு வச்சுருக்கோம். இப்போ எனக்கு எண்டு கேப் ஒன்றுனா செலக்ட் பண்ணிவிட்டு கான்ட்ராக்ட் கிளிக் பண்ணி கேப் ஓப்பன் எண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கலாம். இல்லைனா டக்டில் செலக்ட் பண்ணாலே கேப் ஓப்பன் எண்ட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணாலே எனக்கு எண்டு கேப் கிடச்சிடும். சரிங்களா? இப்போ எனக்கு அங்கே இப்போ ஒரு VCD ப்ளேஸ் பண்ண அப்படின்னா கூட டக்ட் ஆக்சசரிஸ் இருக்கா, சிஸ்டமில் டக்ட் ஆக்சசரிஸில் லோட் ஃபேமிலி வைக்கிறேன். என் டிஃபால்ட்டாக ஒரு 5 டேம்பர் இருக்கும். எனக்கு அதை பத்தாது. ஸோ அதனால் நான் லோட் ஃபேமிலி கொடுத்து என்னோடய வால்யூம் கண்ட்ரோல் டேம்பர் என்ன ஃபேமிலி இருக்குது அதை எடுத்து நான் லோட் பண்ணிக்கிறேன். லோட் பண்ணிட்டு நான் சென்டரில் ப்ளேஸ் பண்ணாலே போதும், எனக்கு டக்டோட சைஸ்க்கு ஆட்டோமேட்டிக்கலி சேஞ்ச் ஆகிக்கும். ஓகே, அதுக்கப்புறம் 3D வியூவில் பார்த்தோம் அப்படின்னா டக்ட் ஸ்ட்ரைட் ஆகிருக்கும், கனெக்ஷன் பீஸ் ஸ்ட்ரைட் ஆகிடுச்சு அண்ட் டிஃப்யூசர்ஸும் ப்ளேஸ் ஆகிடுச்சு. ஸோ இது மூலமாக நம்மளால் 3D ஃபுல்லாக வியூ பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் என் கேப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 3D வியூ எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூட செக்ஷன் பாக்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட உங்களால் வியூவை பார்க்க முடியும். ஓகே, இப்போ ஒரு சின்ன ஏரியா ரூட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கு நம்புகிறேன். இதே மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ பீம் மாடலிங்கில் HVAC டக்டிங்கில் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நீங்கள் எல்லாமே ஏர்ன் பண்ணிக்க முடியும். எல்லாத்தையுமே ஃபாஸ்ட்டாக ட்ரா பண்ணிக்கவும் முடியும்.